சூரியனை ஆய்வு செய்ய சற்று நேரத்தில் விண்ணில் பறக்கவுள்ள ஆதித்யா L1 செயற்கைக்கோள். ஸ்ரீஹரிகோட்டாவில் அனைத்து ஏற்பாடுகளும் தயார். செய்தியாளர் தரும் நேரடி தகவல். மதுரையில் எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் குறித்து நிலை அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும். ஒன்றிய அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு. நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடரும் கனமழை. கர்நாடக அணைகளில் இருந்து வினாடிக்கு 9,000 கன அடி வீதம் காவிரியில் தண்ணீர் திறப்பு. செப்டம்பர் 30க்கு பின் செல்லாது என அறிவிக்கப்பட்ட 2,000 ரூபாய் நோட்டுகள் 93% நோட்டுகள் வங்கிகளுக்கு திரும்பி வந்துவிட்டதாக ரிசர்வ் வங்கி அறிவிப்பு. ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை உடனடியாக தொடங்கி விரைவில் முடிக்க இந்தியா கூட்டணி கூட்டத்தில் தீர்மானம். பாஜக ஆட்சியின் முடிவுக்கான கவுண்டவுன் தொடங்கிவிட்டது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திட்டவட்டம். ஜனநாயக போர்க்களத்தில் இந்தியா கூட்டணிக்கு மக்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என வேண்டுகோள். ஹெலிகாப்டரில் பறந்து வந்து கொள்ளையர்களை சுற்றி வளைத்த காவல்துறை. தென்னாப்பிரிக்காவில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 18 கொள்ளையர்கள் உயிரிழப்பு. வங்கிகளுக்கு எடுத்துச் சென்ற பணத்தை கொள்ளையடிக்க முயன்ற போது அதிரடி. ஹாங்காங்கை மிரட்டும் சாவோலா சூறாவளி புயல். 8 லட்சம் பேர் முகாம்களில் தஞ்சம். 450 விமான சேவைகள் ரத்து.